ஹலோ மக்களே, அந்த வீடியோ வந்து தள்ளாதீங்க. அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். விஜய் நான் யார் யாருக்கு பிடிக்கும்னு மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விட்ருங்க. அந்த வீடியோ முதல்ல ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போகாதீங்க, நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நம்ம விஜய்னா தான் தமிழ்நாடு சிஎம் ஆகணும். அல்லால வந்து விஜய் நாகே மூட் போடுங்க. விஜய் நாகே சப்போர்ட் பண்ணதான் 2026 அவர் சிஎம் வரும். அதனால நான் சொல்ல வரேன், அல்லால் தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க விஜய் நாகே. மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோக்கு உங்களுக்கு வெயிட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருவீங்கன்னு வருவோம் நெக்ஸ்ட்